ஹாய், வெல்கம் டு த சேனல். எனக்கு தெரிந்தது இன்றைக்கி நம்ம ஒரு மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங் டு ஆஃப்டர்நூன் என்னென்னலாம் பண்ணுறேன், அப்புறம் இன்றைக்கி வாஷிங் மிஷின் ட்ரையர் யூசேஜிங் எப்படி பண்ணுறதுங்கிற பற்றின வீடியோவும் நான் காமிக்க போகிறேன் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி மெனு பார்த்திங்கன்னா முள்ளங்கி சாம்பார், அப்புறம் பாவக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் பேபிக்கு ஒரு ரெசிபி போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பொரியல் செய்கிறதுக்காக கடுகு சீரகம் தாளிச்சிட்டு வெங்காயம் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. நான் எப்போவுமே சமைக்கிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தாளிக்க ஆரம்பிப்பேன். பேரலாக நான் ஃபஸ்ட்டே பருப்பு வேக வச்சுட்டேன். ஸோ அடுத்து தக்காளி ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ நீங்கள் தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி வதக்குனீங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போட்டும். இப்போ நம்ம காய் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு அப்புறம் பாவக்காய். இந்த காம்பினேஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், பட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம காய் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சிடலாம். நிறைய தண்ணி விடாதீங்க, ரொம்ப குழஞ்சி போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அளவாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு காய் ஃபுல்லாக முழுகாமல் இருக்கணும். பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம சாம்பார் தாளிச்சிடலாம். ஸோ எண்ணெய் விட்டு காஞ்சதும் கடுகு சீரகம் கருவேப்பிலை அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் வெங்காயம். நான் இதில் தாளிக்கும் போது சேர்க்க மறந்துட்டேன். ஸோ வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறமா வெந்தயம் போட்டு வதக்கினேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் அடுத்ததான் நம்ம காய் சேர்த்துக்கலாம். காய் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு.
அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ தனியாக சாம்பார் பொடின்னு எதுவும் நான் சேர்க்க மாட்டேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறமா நம்ம பருப்பு வேக வைக்கும்போது அந்த வெந்தது தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட அந்த தண்ணியில் பருப்பு மட்டும்தான் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் வெறும் தண்ணி கூட சேர்த்து காய் வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ காய் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து நிதினுக்கு ஒரு ரெசிபி ரெடி பண்ணிடலாம். சீஸ் வெஜ்ஜி ரெசிபி. ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்துட்டு நான் இன்றைக்கி வந்து 3 காய் சேர்க்க போகிறேன். ப்ரோக்கோலி, உருளைக்கிழங்கு, அப்புறம் கேரட். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு எந்த காய் வேணால் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் கட் பண்ணுறதும் வந்து உங்கள் குழந்தை எந்த சைஸில் கட் பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி காயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக பால் அப்புறமா தண்ணி ரெண்டும் விட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு வந்து நான் நிதினுக்கு சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன், அதனால் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு எப்படி பழக்கிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்க்குறதும் சேர்க்காததும் உங்களோட விருப்பம். இதோட வந்து நல்லா பால் சுண்ட வச்சுட்டு நிறுத்திட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இது கூட கொஞ்சம் சீஸ் சேர்க்க போகிறேன். நீங்கள் என்ன வகையான சீஸ் வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மொசரல்லா சீஸ் துருனது, அதுக்கப்புறம் பார்மேசன் ரெண்டும் தான் சேர்க்க போகிறேன். சீஸ் சேர்த்து கொஞ்சம் நீங்கள் கலந்தாவே வந்து நல்லா சுருண்டு வந்துடும். இது வந்து கார்லிக் பவுடர். பூண்டு பொடி வந்து ஃப்ளேவர் அண்ட் வந்து ஜீரணத்துக்கும் நல்லது குழந்தைங்களுக்கு, அதுக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். சீஸ்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் அவங்களுக்கு சாப்பிட்டா. அப்படி உங்ககிட்ட கார்லிக் பவுடர் இல்லைன்னா நீங்கள் வந்து பட்டர்லேயே சின்ன சின்னதாக நறுக்கி வணக்கிக்கோங்க. சீஸ் வெஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பருப்பும் விட்டுட்டேன், நல்லா கொதிச்சிருச்சு, காயும் வந்துடுச்சு. கடைசியாக வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணி கொதிக்க வச்சிடலாம். நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து பொரியல் சாம்பார் கூட வந்து சாதமும் வடிச்சிட்டேன். அடுத்ததாக வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து சேமியா உப்புமா தான் ரெசிபி. ஸோ கடுகு சீரகம் தாளிச்சிட்டு கொஞ்சமாக வந்து உளுந்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்துருக்கேன். பருப்பு கொஞ்சம் கலர் மாறினதும் நம்ம அடுத்ததாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா. இன்றைக்கி வந்து நான் நிதினுக்கு இதே தான் கொடுக்க போகிறேன், அதனால் வந்து நான் கொஞ்சம் கேரட் துருவி சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாம் சேர்த்து வணங்கினதும் 1 கப் சேமியாவுக்கு 2 கப் தண்ணின்ற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு.
சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அடுத்ததாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சேமியா சேர்த்துடலாம். சேமியா சேர்க்கும்போது கலந்துட்டே சேருங்க, அப்போ தான் வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கும். ஸோ சேமியா கலந்து 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுத்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். ஸோ நம்ம சேமியா ரெடி. இந்த டைமில் நான் கரெக்டாக முடிக்கவும் நித்தின் எழவும் கரெக்டாக இருந்தது. குட் மார்னிங். என்னம்மா பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? அம்மா நித்தினுக்கு வந்து நான் மார்னிங் அவன் எந்திரிச்சதும் உடனே பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் கொடுக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நட்ஸ் பவுடர் இல்லைனா வந்து நைட்டே காஞ்ச திராட்சை கொஞ்சமாக ஊற வச்சுருப்பேன், அதுதான் சாப்பிடுவான். இன்றைக்கி வந்து நட்ஸ் பவுடர் தான் கொடுத்தேன். கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் கீழே போட்டு விளையாடிட்டு இருந்தான். இது வந்து காரிடோரில் நித்தினோட ஃபேவரட் பிளேஸ். அவங்க அப்பாவுக்கு ஆஃபீஸ்க்கு பாய் சொன்னதுக்கப்புறமா இங்கே தான் கொஞ்ச நேரம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருப்பான். அதுக்கப்புறமா தான் நாங்கள் போய்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் நம்ம பண்ணது தான் சேமியா அண்ட் சீஸ் வெஜ்ஜி. நித்தினுக்கும் இது பிடிச்சிருந்தது, நல்லா தான் சாப்பிட்டான். எப்போவுமே குழந்தைங்களுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கும்போது அவங்கள நடக்க வச்சுட்டு இல்லை அவங்க பின்னாடியே போயிட்டு வந்து சாப்பாடு எப்பவும் கொடுத்து பழகாதீங்க. ஒரு இடத்துல உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து பழகுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு சாப்பாடு பழகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வெளில போகலான்னு நினச்சேன் நித்தினை கூப்பிட்டுட்டு இங்கே வந்து கம்யூனிட்டி சென்டருக்கு. பட் ஃபுல் ஸ்னோ. இது பெஞ்ச ஸ்னோ தான், இவ்வளோவும் ஒட்டி தீர்த்துட்ருக்கு வெளியில் மழை மாதிரி. ஸோ டெசிஷனை மாற்றி இன்றைக்கி வந்து வாஷிங் மிஷின் போட வேண்டியது இருக்குது, போடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். இது வந்து பில்டிங்க்கு உள்ளவே தான் நிறையா இருக்கும் லைனாக மெஷின்ஸ். ஒரு சைடு ஃபுல்லாக வாஷிங் மிஷின் இருக்கும், இன்னொரு சைடு ஃபுல்லாக ட்ரையர் இருக்கும். ஸோ நம்ம மெஷின் போட்டுட்டு அப்படியே வந்து ஆப்போசிட்டில் இருக்க ட்ரையருக்கு மாற்றிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இங்கே வாஷ் பண்ணும்போதும் பே பண்ணணும் மெஷினுக்கு ஏற்ற மாதிரி. இங்கே வந்து 2 டைப் ஆஃப் மெஷினும் இருக்கும், ஃப்ரண்ட் டோரும் இருக்கும், டாப் லோடும் இருக்கும். ஃப்ரண்ட் லோடு வந்து கொஞ்சம் அதிகம் அமௌண்ட்டு. ஸோ நீங்கள் துணியெல்லாம் போட்டதுக்கப்புறமா இதில் வந்து ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற அமௌண்ட் வந்து டிஸ்பிளே ஆகும் உங்களுக்கு. ஸோ $2.25 தான். நீங்கள் காயினாகவும் போடலாம், இல்லை கார்டும் இந்த மாதிரி பில்டிங்கில் கொடுப்பாங்க. அந்த கார்டில் வந்து நீங்கள் அமௌண்ட் லோட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சதும் அதுவே வந்து டிடெக்ட் பண்ணிடும். டிடெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டைமிங் காட்டும். Wow. Throw. Okay. Catch. Throw. ஸோ மெஷின் வாஷுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்காது, 25 to 30 minutes தான். அதனால் நாங்கள் வீட்டுக்கு போகாமல் அங்கேயே ஸ்பேஸ் இருக்கும், டிவி ஷோஃபாலாம் இருக்கும், அங்கேயே தான் விளையாடிட்டு இருந்தோம் பால் நித்தினும் நானும்.
இப்போ மெஷின் ஓடி முடிஞ்சிருச்சு. நான் அதை அப்படியே ட்ரையருக்கு மாற்றிட்டு ட்ரையர் ஷீட் வந்து ஆட் பண்ணுறேன். இது எதுக்குன்னா வந்து இங்கே வின்டர் டைமில் எதையாவது தொடும்போது டப் டப்புன்னு ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும், ஸ்டாட்டிக் கிளிங்னு சொல்லுவாங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான். இப்போ இதுலேயும் வந்து நீங்கள் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கணும். ஹை வச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா காஞ்சி வந்துடும் துணி. அதுக்கப்புறம் நீங்கள் கார்டு அதே மாதிரி ப்ளேஸ் பண்ணிங்கன்னா அதுவே டிடெக்ட் பண்ணிக்கும் அமௌண்ட்டை. $1.75 ஆகும். ஸோ டோட்டலாக ஒரு வாஷ்க்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு $4 ஆகும். ட்ரையர் வந்து 1 hour மாதிரி ஓடும் டைமு. ஸோ நம்ம அங்கேயே உட்காந்துட்டு இருக்க முடியாது. அதனால் அடுத்து நிறுத்தின குளிக்க வைக்கிறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. இன்றைக்கி வந்து நான் அவனுக்கு கடலை மாவு தான் சேர்த்து குளிக்க வைக்க போகிறேன். நான் வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைனா 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி குளிக்க வைப்பேன். வெறும் கடலை மாவு போட்டிங்கன்னா இன்னும் ட்ரை ஆகும் ஸ்கின்னா. அதனால் நான் வந்து இங்கே வின்டரில் ரேஷஸ் வராமல் இருக்கிறதுக்காக கடலை மாவில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கலந்திங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும், க்ரீம் மாதிரி. இது மட்டுமே தேய்ச்சி குளிக்க வைப்பேன், சோப் எதுவும் போடாமல். ஸோ குளிக்க வச்சதுக்கு அப்புறமா நான் வந்து அவினோ மாய்ஸ்சரைசர் இல்லைனா க்ரீம் ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுவேன். இது வந்து க்ரீம். சம்டைம்ஸ் எக்ஸிமான்னு சொல்லுவாங்க, ட்ரைனஸ் அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு லைட்டாக தோலோட கலரே வந்து மாறிடும். அந்த டைமில் வந்து இந்த க்ரீம் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா இன்னொன்று வந்து லோஷன், அது வந்து டெய்லி யூஸ் பண்ணுறது. இது ரெண்டுமே வந்து எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க, எனக்கும் இங்கே தெரியாது. அவங்க இங்கே 3 years இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த கடலை மாவு அண்ட் இந்த அவினோ ரெண்டுமே. குளித்து முடித்து நித்தின் வந்து ரெடி ஆகிட்டான். அவனோட பவுச் எடுத்து உள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லி எடுத்து வச்சு மறுபடியும் அதை உள்ளே எடுத்து போட்டு விளையாடிட்டுருக்கான். ட்ரையர் வந்து ஓடி முடிஞ்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது எனக்குமே வந்து மறுபடியும் எடுத்து காய வைக்கணுமா, எவ்வளோ தூரம் காஞ்சிருக்கும்னு தெரியலங்கிற யோசனைலாம் இருந்துச்சு. பட் அப்படிலாம் இல்லவே இல்லைங்க. சுட சுட துணி வந்து ரெடியாக இருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்து மடித்து கபோர்டில் வச்சிடலாம் அந்தளவுக்கு. ஸோ அவ்வளோதான் என்னோடய மார்னிங் ரொட்டீன். ரெசிபீஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய்.